Hi friends, welcome back to mystyle. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு லஞ்ச் காம்போ தான் பார்க்க போறோம். வெஜ் ஃப்ரைட் ரைஸ் வித் பிரெட் மஞ்சூரியன். என்னடா பிரெட் மஞ்சூரியன்ன்றாங்க, வெஜ் ஃப்ரைட் ரைஸ்ன்றாங்க அப்படிலாம் யோசிக்கவே வேண்டாம். ரொம்ப சிம்பிள் இன்கிரீடியன்ட். எப்பவுமே வெளியே போய் நம்ம வந்து ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்றப்போ கண்ட மசாலாஸ்லாம் போடுவாங்க. மெயினாக அஜினோமோட்டோ போடுவாங்க. அதெல்லாம் போடாமல் நம்ம வீட்லேயே ஒரு சூப்பராக ஹெல்த்தியாக ஒரு ஃப்ரைட் ரைஸ் வித் பிரெட் மஞ்சூரியன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற ஒரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் நான் வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் வெஜிடபிள்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். என்கிட்ட அவைலபிலிட்டி இருக்கிறத பொறுத்து எடுத்திருக்கேன். நான் கேரட், கேப்சிகம், பீன்ஸ், கேபேஜ் இது எல்லாமே வெட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் ஆனியனும் 2 கிரீன் சில்லியும் கொஞ்சம் கார்லிக்கும் கட் பண்ணி வச்சுருக்கேன். பாஸ்மதி ரைஸ் நான் வேக வச்சு எடுத்துருக்கேன் உதிரியாக. வினிகர், டொமேட்டோ சில்லி சாஸ், சோயா சாஸ். இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இதில் வந்து பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து வெட்டி வச்சுருக்க எல்லா வெஜிடபிள்ஸும் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் பெப்பர் தூள். வெஜிடபிள்ஸ் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்மளோட எடுத்து வச்சுருக்க சாஸும் வினிகரும் ஆட் பண்ணிக்கிறேன். டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கிறேன். சோயா சாஸ், வினிகர், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வடித்து எடுத்து வச்சுருக்க இந்த பாஸ்மதி ரைஸை வந்து எல்லாத்தையும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிடலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துக்கலாம். ஒரு சின்ன வெங்காயம் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கேபேஜும் கேப்சிகமும் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா, 4 பூண்டு பல்லை சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை வந்து தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். ப்ரெட் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெட்டி வச்சுருக்க பூண்டும் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வெட்டி வச்சுருக்க எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ வெட்டி வச்சிருக்க இந்த கேப்சிகமும் கேபேஜும் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, 1/4 ஸ்பூன் பெப்பர் தூள், 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள். இப்போ நம்ம 2 ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வறுத்து வச்சுருக்க ப்ரெட்டை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதில் வந்து அந்த எடுத்து வச்சுருக்க அந்த கார்ன்ஃப்ளவர் தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கிரேவி திக்காகவும் கிடைக்கும். இது செஞ்சு வச்சுருக்க இந்த எசன்ஸ் வந்து நம்ம ப்ரெட்டில் வந்து நல்லா இறங்கி ப்ரெட்டு சாப்பிட்றப்போ நல்லா இனிப்பும் காரமும் உப்பும் மிக்ஸிங்காக நல்லா டேஸ்டியாக இருக்கும்.
பிளேட்டிங் பண்ணிடலாம். நம்மளோட வெஜ் லஞ்ச் காம்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாக செஞ்சிடலாம். சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் தான். ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.